அடுப்பில்லாத சமையல். ஆமா, வேணும்னா நீங்க டோஃபு என்னெல்லாமோ சொல்றேன், அதெல்லாம் அதே மாதிரி கச்ச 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 கச்சன்னு அதை இப்படி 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 பண்ணா அதை நல்லா மஞ்சிரும். அது நீ சொல்லி நான் பண்ணாம இருப்பேனா? அப்படி இல்ல, நீ வாசனை சித்த வந்தா நல்லா இருக்குமே. Every day is Women's Day because we celebrate women all through the year. Correct. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மாவும் நானும். போன வாரம் அவரேக்காளு அக்கி ரொட்டி சீசனல் ரெசிபி அது பண்ணதுக்கு நீங்க நிறைய பேர் வந்து உங்களோட வெர்ஷனும் சொல்லியிருந்தீங்க, பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை சொல்லியிருந்தீங்க. தேங்க்யூ வெரி மச் ஃபார் தட். இட்ஸ் அ வெரி லவ்லி ரெசிபி. ஏன்னா அது வந்து அப்போதான் நான் சொன்னேன், சிங்கப்பூர்லேருந்து ஐ எம் ட்ராவலிங் டு கர்நாடகான்னு, இன்னைக்கு பேக் டு தமிழ்நாடு. பட் சம்திங் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், வி ஆர் செலிப்ரேட்டிங் விமென். உங்க பார்த்துட்டு இருக்கிறவா எல்லாருக்கும் எங்க 2 பேரோட ஹாப்பி விமென்ஸ் டே. ஸோ அதை வச்சுட்டு ஒரு தாட்ஃபுல் ரெசிபி அப்படின்னு சொல்லலாமே. இன்னைக்கு யாருக்கு தோணித்து? விமெனுக்கு தான் தோணும். எனக்கு தோணித்து, ஆனா சொன்னதுன்னா அப்படி யோசினேன். இட்ஸ் அ புரோட்டீன் ரிச் ரெசிபி. நாட் டு சே தட் நீங்க எல்லாரும் புரோட்டீன் சாப்பிடணும்னு இல்லை, பட் சம்திங் that eases your work. Exactly. அடுப்பே இல்லாத, அதாவது அடுப்பை யூஸ் பண்ணாத ஒரு ரெசிபி. ஆமா, இல்லையா? So women's day ங்கறதால we can take complete rest that day. Yes. Which we can never do it. Yeah. Sadly it is at that stage where women are still cooking, but anyway it is our way of saying happy women's day. So இன்னைக்கு என்ன பண்ண போற, இதுக்கு என்னெல்லாம் வேணும்? இன்னைக்கு வந்து மூங் தால், நம்ம பாசி பருப்பு வெச்சு இட்ஸ் கட், இது ஐ நோ பிரெட் பஃப் மாதிரி. அது ஆனா பிரெட் கிடையாது, பிரெட்டே கிடையாது, எல்லாம் இதுதான். ஐம் கோயிங் டு ஸோ இது வந்து பாரு, பாசிப்பருப்பு வந்து ஒரு குட்டி ஆழாக்கு இதோ வச்சிருக்கேன் பத்தியா, அது ஆழாக்கு ஃபுல்லா நல்லா சோக் பண்ணி, ஓகே, அது நல்லா மையா இஞ்சி பச்சை மிளகா வச்சு அரைச்சு வச்சிருக்கேன். 1 இன்ச் 2 இன்ச் பீஸ். ஆமா, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அது டிபெண்டிங் ஆன் யுவர் இது காரம் வச்சு. அப்புறம் அதை வச்சுட்டு அதுதான் இந்த பேஸ்ட் இதோ இங்க வச்சிருக்கேன் பாரு. அது அப்புறம் வந்து வெங்காயம், ஒரு குட்டி வெங்காயம் சின்னது, அப்புறம் கொஞ்சம் பன்னீர், கேரட், கொத்தமல்லி, துளி தேங்காய். வேணும்னா யூ கேன் ஆட் கேப்சிகம் ஆல்சோ. ஓகே, அது நான் போடல, நம்ம மாத்துல அது வேண்டாம். பன்னீருக்கு பதிலா if you want to make it even protein rich, you can add some grated tofu. அது வேணா கூட பண்ணலாம். இது வந்து ஆக்சுவலா I wanted to make it in this இந்த பஃப் மேக்கர். இது வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆயிருக்கும் அது. ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்குது. இது வந்து எங்க வாங்கினோம்னாக்கா பொம்முடியா ஷாப்பிங் சென்டர்ல, ஐ டோன்ட் நோ பீப்பிள் வெதர் ரிமெம்பர், ஜமால்ஸ்னு ஒரு கடை இருக்கு, அந்த கடையில தான் வாங்கினோம். அங்கதான் கிடைக்கும், இல்லாட்டா வாசல் ஆப்போசிட் சைடுல பொப்பட் ஜமால்ல கிடைக்கும். சோ இது அங்க வாங்கினது. அதுலயும் பண்ணலாம். நவ யூ ஹேவ் தி ஃபேன்சி எலக்ட்ரிக் ஒன். ஆமா, அதுல அப்படியே பஃப் பண்ண வேண்டியதான். வெரி குட். சோ என்ன பண்ணனும் சொல்லு பாப்போம். இது வந்து இப்ப அரைச்சு வச்சிருக்கேனோ இல்லையோ, ஆமா, அது சாஸ்திரத்துக்கு துளியோண்டு நெய் போட்டிருக்கேன். அதானே பார்த்தேன். என்ன நெய்யே இல்லாம ஒரு சமையல் பண்ண வேண்டியிருக்கேன். ஐயோ, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் கூட. லீவ் எல்லாருக்கும் லீவு. நெய், முந்திரி பருப்பு, திராட்சை, குங்குமப்பூக்கு லீவு கொடுத்துருக்கேன். ஆமா, குங்குமப்பூ வந்து ஒரு 3 எபிசோட லீவ் கொடுத்துட்டேன். சோ அதனால அது ரொம்ப சம்மர் வெக்கேஷன்ல உட்கார்ந்திருக்கு. படிச்சு கடந்து அடுத்த வாரம் நல்ல பெரிய இதுவா பண்ணிடலாம். சேர்த்து வச்சு கூப்பிட்டுடுவேன். சேர்த்து வச்சு எல்லாரையும் கூப்பிடுவேன். வாங்க வாங்க வாங்க, 3 வாரம் ரெஸ்ட் கொடுத்தாச்சு. சோ இட்ஸ் பெட்டர். வெரி குட். சோ இது எத்தனை நேரம் அந்த பாசி பருப்பு ஊற வச்சேன்? நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சேன். ஓகே, and drain பண்ணிட்டு தண்ணி தெளிச்சு. நல்லா drain பண்ணிட்டேன், தண்ணியே தெளிக்கல. the consistency நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுக்கு நடுப்புற you can have this cheese. நான் சீஸ் வச்சிருக்கேன். ஓஹோ, வேணும்னா நீங்க டோஃபு என்னெல்லாமோ சொல்றேன், அதெல்லாம் பண்ணலாம். இது பாரு, இதோட ஐ அம் ஆடிங் தி ஆனியன்ஸ். நிஜமாவே ரொம்ப ஈஸி ரெசிபி, ரொம்ப ஈஸி. இது வந்து நீ ஆஃப் கோர்ஸ் நீ வந்து இந்த டோஸ்ட்னு சொல்ற, இது நம்ம அடை மாதிரி வாக்குறதுனா கூட வாக்கலாம். வேண்டாம், இது வந்து பன்னீர். பன்னீர் மாத்திரம் நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பன்னீர். அந்த அந்த பன்னீருக்கு பதிலா you can add tofu. See, if you want to make it protein rich, இப்போ நீங்க உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கிற மார்க்கெட்ல கிடைக்கிற பன்னீர் also has some element of fat in it. While it also has protein, there's fat. So நீங்க low fat பன்னீர் வாங்கினீங்கன்னா it will be good. இது வந்து கேரட், அப்புறம் இது ஆஃப் கோர்ஸ் கொத்தமல்லி, போதும். இதெல்லாம் தெரியும். போடும் சொல்றேன், அத்தனையும் போடல. I mean giving respect to your இது, to my preferences. Yes.
இப்போ வந்து தேங்காய் வர துளியூன்னு நெய்யும் போட்டுண்டு இந்த தேங்காய் கொஞ்சம் மணும், ரொம்ப கொஞ்சம் இல்லை அது நிறைய மணும்னு அவசியமே இல்லை. ஓகே, சரி. நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸ், மூங் தாலோட ஸ்ப்ரவுட்ஸ் இருக்கு இல்லையா, அது வேணா ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இட்ஸ் ரியலி a batter that you can make on your own. And நீங்க இப்ப ஒரு நான் ஸ்டிக் கல்லுல மாதிரி நீங்க போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்காம அழகாவே வரும். இது வந்து உப்பு போடலாமா? இல்ல, உப்பு போட்டு அரைச்சிருக்கேன்பா. பத்தியோலி அது சொல்லவே இல்ல. சாரி உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா மிக்ஸிலலாம் நம்ம எது கிரைண்ட் பண்ணாலும் முதல்ல உப்பு, பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு ஒரு சுத்திட்டு then you add the quantity of பருப்பு ஆட்டுக்கல்ல அரைக்கிற அதே மாதிரி கச்சன்னு அதை இப்படி பண்ணா அதை நல்லா மஞ்சிரும். அது இதை பாரு, இது இப்படி இது பண்ணிட்டு யூ கேன் டேஸ்ட். புள்ளையார் வச்சுட்டு யூ கேன் டேஸ்ட் இட். வெரி குட். சரி, இது மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊறணுமா? அது கொஞ்சம் ஒரு 5 minutes. ஸோ இதை வந்து நான் நல்லா சூடு பண்ணி வச்சிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து அந்த பனீனி மாதிரி இந்த கிரில் பண்ணுறதுக்கு இருக்கும், இல்லை யூ வில் ஹாவ் த வாஃபிள் பண்ணுறது இருக்கும். பட் ஐ ஹவ் டன் த சாண்ட்விச் டோஸ்டர் இங்கே இருக்கிற மாதிரியே. இதில் கொஞ்சமாக ஜஸ்ட் கிரீஸ் இட். ஆக்சுவலாக பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் சொன்னேன் பண்ணணும். அதான் அதுக்கு நீ சொல்லி நான் பண்ணாமல் இருப்பேனா? அப்படி இல்லை, விட்டுடுவியா நீ? வாசனை சித்த வந்தா நல்லா இருக்குமே. அதை சொல்லு. கொஞ்சம் மெல்லிசா போடு. ஆஹா, so nice it is. No, the taste is, the smell is so good. நல்ல வாசனை வரும். பண்ணி சீஸ் மேல போடுமா? இது இப்படி போடுறேன் இந்த சீஸ். ஏன்னா அது பேப்பரோட எடுத்து வச்சதுல ஒட்டின்னு. கரெக்ட். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கோ. பண்ணிட்டு இதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் just make sure it's well covered. Exactly. அவ்வளவுதான். கொஞ்சம் ஒண்ணு தடத்திக்கலாமோன்னு நினைக்கிறேன். வேண்டாம், should be fine. பண்ணிட்டு just close it and we will wait for this to get cooked. நீ சொல்ற மாதிரி மா ரெடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சீக்காப்பா அங்க பாரு. ஆஹா சூப்பரா இருக்கு ராகேஷ். எப்படி இது வந்து ஆக்சுவலா வந்து நீ இப்ப சொன்னியன்றதுக்காக இது போட்டிருந்தது, பட் கீ இல்லாட்டா அது போடணும்னு அவசியமே கிடையாது. அது எல்லாமே அழகா வந்துடும். இதுல வந்து நீ வந்து மெதுவா நீ வச்சுன்னு குக் பண்ணனா நல்லா பியூட்டிஃபுல்லா கோல்டன் ப்ரௌனா இருக்கும். சாஸ் வேணுமா? சாஸ் எல்லாம் வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். விமன் ஸ்டேக் வந்து நான் சாப்பிடக்கூடாது, நான் அதனால தான் பண்ணி உனக்கு கொடுக்க போறேன். நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இது என்ன கரண்டி தெரியுமா? சிப்பத்தட்டு கரண்டி. கரெக்ட், எக்ஸாக்ட்லி. சாதம் போடுறதா இருந்தால் சிப்பத்தட்டில் வச்சு அப்படி போடுவா. ஆபாபா, அதுதான் அந்த கரண்டி. பட் இட்ஸ் so nice it is. கரெக்ட். அதெல்லாம் யார் யூஸ் பண்றா? நீ கூட பண்றது இல்ல, நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன் உனக்கோசரம். ப்ரிசர்வ் பண்ணி நீ அட்டத்துல வச்சிருந்தா எல்லாத்தையும் நான் எடுத்து வைக்கல. எல்லாம் ஆல் ஹேண்டி. கல்ச்சட்டிலேருந்து எல்லாம் இருக்குங்க ஹேண்டியா. எல்லாம் இருக்கலாம், ஆனா ஒன்னு யூஸ் பண்றது கிடையாது. நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எவ்ரி டே இஸ் விமென்ஸ் டே பிகாஸ் we celebrate women all through the year. கரெக்ட். டேஸ்ட் பண்ணி பாரு. சுடுறது ராகேஷ். இன்னும் சூடா இருந்தா சாப்பிடணும். சூடா இருந்தா நான் சொல்றது கேளு. அம்மா வந்து குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி அதுதான் நல்லா இருக்கும். நீ சாப்பிடு, ஏன்னா யூ லைக் இட் ஹாட். ஆமா, சாப்பிடுறது அப்படியே கடிச்சு சாப்பிடாது, அப்பதான் அந்த சீஸ். இதுல வந்து எவ்வளவு அழகா உள் வரைக்கும் குக் ஆயிருக்கு பாருங்க. I was able to literally just pitchify it like that. See உள்ள எப்படி குக் ஆயிருக்கு பாருங்க. இங்க சூடு, உள்ள அந்த சீஸும் மெல்ட் ஆகி. மச்சி காப்பாத்து, எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். எல்லாம் சப்சிக்வெண்ட் இது எல்லாத்தையும் நல்லா செலிப்ரேட் பண்ணணும். ஃபென்டாஸ்டிக். இது மேலே கொஞ்சம் நீங்கள் நெய் ஒரு எனி சார்ட் ஆஃப் ஃபேட் ஆட் பண்ணி முருக விட்டிங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு கிறிஸ்ப் இருக்கும். கொஞ்சம் இதை வந்து இஃப் யூ வாண்ட் டு ஹேவ் தட் கிறிஸ்ப் எலிமெண்ட், இதுவும் கிறிஸ்பாக தான் இருக்கும். பட் இது இப்போ இங்கே இருக்குது இல்லையா, இதையே கூட வந்து நீங்கள் க்யூபாக கட் பண்ணி கீ ஆர் பட்டர் போட்டுட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம். உங்களுக்கு க்ரன்ச்சி, இப்போ இந்த பொடி இட்லிலாம் வந்து அந்த ஓரத்தில் ஒரு க்ரன்ச்சோட இருக்குமே, அந்த மாதிரி இருக்கும். நீ ஒரு அதுக்கு இதே மாதிரி தவாலே போட்டு நெய் குத்தி பண்ணிடலாம். ஆமாம், அதை பண்ணிடலாம். இதெல்லாம் இல்லாத என்ன பண்ணிடணுன்னாக்கா. தேங்க்யூ. சூடு பார்த்து. இதில் அந்த இஞ்சி பச்சை மிளகாவோட வாசனை, அந்த கேரட்டோட ஒரு க்ரன்ச், and of course பன்னீர் நம்ம ஆட் பண்ணதுனால இருக்கு. நான் சொன்ன மாதிரி you can add tofu as well and capsicum also. ஆமா, right. So go ahead, try this very very special Women's Day protein rich recipe and we will see you in another episode. No bread, no cooking, nothing. அடுப்பில்லாத சமையல். ஆமா,
We will see you in another episode of Ammavum Naanum. Take care. Bye. Bye.